అసలు అమ్ముకో தம்பி தலைக்காய் ரெடி ಡೀಸೆಲ್ ಕೊಟ್ಟದಾ ಯಾಕೋ ಹಿಂಗೆ ಆಗೋದು ಇವಾಗ என்ன பாடா படுத்துறாங்க நீ வரது உடனே இப்ப முடிடா நீ அப்படியே கல்ற இங்கே வந்துட்டு இருக்குது விடு அண்ணா ஃபுல் ஃபேமஸ் ಯೂಟ್ಯೂಬ್ಗೆ ಹಾಕ್ಬಿಡು ಯೂಟ್ಯೂಬ್ಗೆ ಎಸಿ ಕ್ರೇನ್ ಮೆಕ್ಯಾನಿಕ್ ಇಂಜಿನ್ ಬಿಚ್ತಾವ್ರೆ ರೆಡಿ ಮಾಡ್ತಾವ್ರೆ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಉಡನೆ ಹೊಡೆದು போச்சு திருட்டுக்கு கிராஸ் ஆச்சுன்னா 9 அடி அது ಒಂದು ಮಾತ್ರ ಎಲ್ಲ ಐಡಿಯಾ ಇರ್ನ ಎಲ್ಲಾಂದ ಬಿಡಿச்சிட்டிக்கிறேன் ಐಡಿಯಾ ಇಂಜಿನ್ ಬಿಚ್ಚೋದು ಒಳಗಡೆ ಹಾಕೋದು ನೋಡ ಹಾಕ ನನ್ನ ಐಡಿಯಾ ಹೆಂಗಂಗ ಸ್ಪ್ಯಾನರ ಕೈಲೆಲ್ಲ சைடு பாத்ரூம்க்கு போறாங்கடா இட்டாச்சிக்காரன் போயிட்டு இருக்காங்க யாரு ಮಾಟಿಗೆ ಎಲ್ಲ ಒಂದು ಸತಿ ಇವನ್ ಗಾಡಿ ತಗೊಂಡೋಗಿದೆ ಬಾವಿ ಕೆಲಸಕ್ಕೆ ಹೆಂಗಣ ಹಳೆ ಗಾಡಿ ಎಂದೂರು ನಮ್ಮೂರು ಮಾಡ್ಲಿಕ್ಕಣ ಎಲ್ಲ ಇನ್ವೆಸ್ಟ್ಮೆಂಟ್ ಎಲ್ಲ ಬಿಸಾಕ್ತೆ ಆ ಕಡೆ ಬಿಚ್ಚಾಕ್ತಾ ಬಿಚ್ಚಿಗೆ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಬರಿಯಾ மாசத்துக்கு 80,000 வாங்கி கொடுத்துரு ಮಾಸ್ತಿಗೆ 80,000 போதுண்ணா ಆಚೆ போற எனக்கு ஒன்றும் நோ அப்ஜெக்ஷன் அமுச்சுடா போட்டு மாசத்துக்கு 80,000 வேணும் கம்மி ₹1 கூட கம்மி ஆகாது 15 நாள் செய்டா 80,000 வாங்கிக்கடா என்ன வேலை சொல்லு நீ சொல்லிவிட்டுல நீ போகணும் வேலை சொல்லு என்ன வேலை என்ன வண்டி ரிட்டர்ன் வருதா இல்லையா அது உனக்கு சம்மந்தப்பட்டது அது நம்ம மாட்லி பக்கம் நான் எல்லாம் போய் பூசை போட்டிக்கிறேன் நீ வேலை மட்டும் சொல்லு 80,000 15 நாளைக்கு யார் கொடுக்குறாங்க ஹைட்ராவுக்கு நான் கொடுக்குறேன் போடா நீ கொடுக்குறியா ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட் அப்படின்னா ஏற்றி விடு அக்கௌண்ட்டில் ஏற்றி விடு இப்போ நீ ஒரு நாள் வேலை செய்ய ஏங்கப்பா ஒரே ஒரு நாள் வேலை செய்ய ஒரு நாள் வேலை செஞ்சு அன்னைக்கு சாயந்தரமே காசு வாங்கிக்கடா வண்டி ஏன்னா மாட்லி பக்கம் அவ்வளோ வேலை இருக்குதாங்க உன் வண்டி இருந்துச்சுன்னா வாங்கிக்கடா காசு என்ன வேலைண்ணா அது கிணறு தோணுடா கிணறு தோண்டணுமா ஓ இந்த இட்டாச்சி இருக்கிறதுக்கா இருக்கிறியா ம் இருக்கிறியா நீ அவனதான் வண்டியில் எடுத்துகிட்டு போய் பூமி பட்டக்க வேண்டான மாதிரி ஆகி போயிட்டு நான் கீழே போட்டு சொல்கிறேன் வண்டி எடுத்துகிட்டு போய் வேலைங்க ஒன்றுங்க ஃபஸ்ட்டு காசு வாங்கி கொடுன்றீங்கள ದುಡ್ಡು ಕಾವಲಿ த்ரெட் இப்படி கட்டினாக்க த்ரெட் போட்டு எங்கண்ணா இவ்வளோ நேரமாக ஓப்பன் பண்ணிக்கிற ஒரே ஒரு போல்டு கூட ஓப்பன் பண்ணல இனிமே 5 நிமிஷம் ஆகி போச்சுண்ணா ஸ்டோரேஜ் பத்தாது ஆஃப் பண்ணுறா ஸ்டாப் பண்ணுறா இருந்தால் ஒரு பக்கமாக முழுசாக பிடிக்கணும் ஸ்டாப் பண்ணிடுறேன் நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணு அங்கேருந்து அப்படிலாம் பண்ணக்கூடாது பவுஸ் பண்ணி வைய அங்கே பவுஸ் பண்ணுறா அப்படியே ஸ்டாப் பண்ணலாம் தான் எங்கடா இப்போ தான் போல்ட் கழிச்சு அதுக்குள்ளே எல்லாம் பாட்டு பாட்டா எல்லாம் குடல் குந்தாணியாக பிரித்து போட்டான்னு சொல்லி விடுவாங்களே ಏಟ್ ದೇಕ್ರ ಮ್ಯಾಮ್ ಟಾಂಗ್ ಲಚ್ಕನ ಪಡಿಜಾ ಅವಳಿಸೆ அண்ணன் கை மட்டும் தான் தெரியுது மூஞ்சி தெரிய மாட்டேன் சொல்லுது கொஞ்சம் முன்னாடி வேணா இவன் இருக்குன்னு தெரியுது ப்ரூவ் பண்ணுறது வேண்டாவா ஹலோ கை மட்டும் தானே தெரியுது அடையாளம் வேண்டாவா எந்த யாருன்னு எங்கே பாருப்பா இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியுது அவனே ப்ரூவ் பண்ணுறது வேண்டாவா அதனால் நீ கம்முன்னு சொன்னால் மட்டும் தெரிஞ்சு போயிருமா மட்டும் பெரிய கொடுத்தான் ஒரே நாள் தான் பெரிய கொடுத்தான் எனக்கு என்னென்ன எலுமிச்சை பழம் 2 பெரிய கொடுத்துட்டான் அதுதான் நானும் ரஃபியும் போனதுக்கு கொடுக்குறதில்ல ஒரு டைம் அவன் வெள்ளையும் கொடுத்துருவான் அவன் ஒன்றும் கொடுக்குறதில்ல வெள்ளையன் நானும் ரஃபியும் போயிருந்தோமா பைக்கில் அவன் கொடுத்தான் ஸ்வீட் சோடா கொடுத்தான் சரி காசு கொடுத்தான் இன்னும் வேண்டாம் விட்டுனா பாப்பாவுக்கு இருந்துச்சுன்னா பாப்பாக்கோசரம் பிரியனான்றான் அது அப்படி தான் சொல்கிறது நீ ஏன் குடிச்சிட்டு வந்துடுவாங்க ஏன் எடுத்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடி நானும் ಕಾಡನ್ನ ಹೆಡ್ಡಿಗೆ ಸುಮ್ಮನೆ ಓಪನ್ ಸ್ಪಾನರ್ ಕೊಡೋಣ ಎಲ್ಲ ಮಾಡಿದ್ದೆ ನೀನು ಓಪನ್ ಸ್ಪಾನರ್ ತಗೋದ ಇದು ತೀರಾಡಿ ಗೀರಾಡಿ ಮಡಗಬೇಕಪ್ಪ ತೀರಾಡಿ ಇತ್ತುಕೊಂಡು ಕಟ್ಟಾಗ್ಬಿಡ್ತು நம்ம சர்க்கிள் அவ்வளோ பெருசாக போட்டு வச்சுக்கிறாங்க ரவுண்ட் யார் வரலான்னு தெரியல கிளச் பிளேட் எல்லாம் மாற்றுமா எல்லாம் கொட்டி போச்சா யாரும் கரெக்டான டைமில் கழட்டிட்டான் இல்லைன்னா எங்கன்னா போய் நடு ரோட்டில் மாட்டிட்டு முடிஞ்சிருப்பான் 5 வருஷம் ஆயிடுச்சு மாத்தியா ஃபஸ்ட் மாற்றிந்தியா 5 வருஷம் ஆச்சான் அப்படியே கிளச் பிளேட் மட்டும் தான் போட்டது 5 வருஷம் ஓட்டிக்கிறான் 5 ஒரு வருஷம் ஓன் டிரைவர்னா மெதுவாக பார்த்து அப்படியே பூனை ஓட்டுற மாதிரியே ஓட்டுறாரு அவர் ರಿಂಗ್ ಕೊಡ ರಿಂಗ್ ಆಗಲ್ಲ ಅಣ್ಣ ಇಲ್ಲಿ ಆಗುತ್ತಾ
ಇಲ್ಲಿದೆ ಬಣ ಇಲ್ಲಿದೆ ಬಣ சிம் சாங் ஒரு நாளைக்கு ஒரு 10 12 15 ஷில்லிங் ஆகும். ஒரு 20 ஷில்லிங் இறக்கணும் ஏற்றணும். எங்கண்ணா தினேசன் ಬಿಟ್ಕೊಡ ಬಿಡ ಬಿಡ ಅಣ್ಣ ತಗೊಬರ್ತಾರ ಬಿಡ ಇಟ್ಕೊಳ್ಳೋದು ಬೇಳೆ ಬಂತು, ಬೇಳೆ ಕೆಲಸ ಬಂತು, ಏನಪ್ಪ ಇದು ಮಾಡ್ತೀರ ಕೆಳಗಡೆ ನಮ್ಮ ಗಾಡಿ ಇದೆ ಬಿಡ್ರಿ ಇದು ಎಷ್ಟು ಬಿಡ್ರಿ ಮೇಲೆ. ಹಾಂ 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 ಇಲ್ಲ 15 ಮಾಡ್ಕೋತೀನಿ. ಕ್ಯಾಂಟ್ರ್ ಲೋಡ್ ಮಾಡ್ಬೇಕಾ? ಎಲ್ಲ ಕಾಯ್ತಾರಲ್ಲಪ್ಪ ನಾವು ಮಾಡ್ಕೊತೀನಿ ಅಂತ ಎಲ್ಲ ಆಟೋ ಮಾಡ್ಕೊಬಿಟ್ಟಾರಣ್ಣ ಗಾಡಿಗೆ. ಎಲ್ಲಿ ಎಲ್ಲಿ ಮಹೇಂದ್ರ ರೋಡ ಅದಂಗನಾಗಿದೆ புதுசாக ಮೈಸೂರಲ್ಲ. ಶೆಲ್ ಪೆಟ್ರೋಲ್ ಬಂಕ್ ಇರೋದು ಇಲ್ಲಲ್ಲ ಇದತ್ರ ನಮ್ಮ ಬೆಂಗಳೂರು ಮೈಸೂರು ರೋಡಲ್ಲಿ. ಬೆಂಗಳೂರು ಮೈಸೂರು ರೋಡ್ ಇದತ್ರ ಪೈಲಟ್ ಸರ್ಕಲ್ ಹತ್ರ. ತಮ್ಮ ಮಡಗೋ ಆ ಕಡೆ ಸೈಡ್ಗೆ ನಂಜನಗೂಡು ರೋಡ್. ಹಾಂ ಹಂಗೆ ಎಣ್ಣೆ ಕಾಲಿಸಿದೆ ಮೂವಣ್ಣರಿಗೆ ನಂಜನಗೂಡು ರೋಡ್ ಏನಪ್ಪ ಎಣ್ಣೆ ಕಾಲಕ್ಕೆ. काय माणूस 3 ಪೆಟ್ರೋಲ್ ಬಂಕ್ ಐತೆ ಮೈಸೂರಲ್ಲಿ. बुला हम बुझा का होगा ना. எனக்கு 1000 ரூபா கூட வர்றேன் நீ சொல்லாமல் கொள்ளாமல் நீ வந்துட்டு உன் வேலை இது நீ தான் இப்போ கொடுக்கணும். அவரெல்லாம் கொடுக்க மாட்டார். உன் வேலை இல்லை, உன் வேலை நீ தான் கொடுக்கணும். மூன்றா ஜல்தி ஒரு மெதுவாக பாத்தி இறக்குறாரு. திருநா போல்ட்டு கழட்டணும். ஏன்னா இப்படி அவசரப்படுற வேலை இன்னைக்கெல்லாம் நாளைக்கு வரும். நீ 2000 ரூபா அனுப்பிச்சிட்டிங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது? நீ அட்ரஸ் சொல்ல அட்ரஸ் மட்டும் சொல்லு. நீ இங்கிலீஷ்லேயே சொன்னேன், எல்லாம் தெளிவாக சொல்லி. நம்மளுக்கு தெரியாதே, நாம் புது ஆளுங்க. தெரியாதுன்னு பழக நகரத்துக்கு வண்டி போட்டேன். மெதுவாக பழகிக்கலாம். மெதுவாக பழகு, நான் பழக மாட்டேன். ரைடராக எடுத்துகிட்டு சொல்லிக்கிறேண்ணா. எங்கே சொல்ல நானே தான் போகிறேன். பண்ணிக்கிற வேலையை பாதியில் விட்டுட்டு போகக்கூடாதுண்ணா. பாதியில் விட்டு போவேன் மனசனா நீ வாடகை தருவேன் நான். யார் நீ எதுக்கு வந்த பின்ன ஓடி குடுக்குன்னு எடுத்துட்டு வந்து ஹெல்ப்னு பாவம் சப்போர்ட்டு அதுக்கு தரையடா. வேறு வாடகை தரணும், நீயே போட என் வேலைக்கு வாடகை தரணும். சரி அட்ரஸ் சொல்லு. எங்கே போகிற? இப்போ இங்கே கொடுக்குறேன். 3000 ரூபா நீ கொடுத்தாலும் நீ வாங்கிக்கிட்டாலும் ஐயோ 4000 ரூபா தருவோம். கொடுப்பாரு அவர். 4000 ரூபா கொடுத்தோன்னா 1000 ரூபா இங்கே பாரட்டி நெசமா நாட்டி கோழி ஃபஸ்ட்டு பேசிட்டு தான் வந்துக்கிறேன் மாட்டேன். ஏன்டா யார் தெரியுற சும்மா 2 போல்ட் மிஸ் ஆகி போச்சுன்னா இன்ஜினே ஃபிட் ஆகுது அப்படின்ட்டு. சம்பு கழட்டுங்கடா 2 பேரும் சேர்ந்துட்டு. சம்பு இவங்க 1000 ரூபாய் கழட்டிட்டு நிச்சுக்கிட்டீங்க 2 பேரும். இல்லை ஆயிடுச்சு. சம்பு வேறு இருக்குதா? எடுக்கலாம் தெரியவா என்ன லைட்டாக போல் இதா ಡಬಲ್ ಪಿನ್ ಕಟ್ಟುಬಿಟ್ಟೆ ಕುರುಳು ಲೈಟ ಬೋಲ್ಟು ಡೌನ್ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಇದೆಯಾ
ತೆಗ್ದಿಲ್ಲ ನಾವು ನಾನು ಇದ್ದಿದ್ದೀನಿ ಇಲ್ಲಿ ಈ ಬೋಟೆಲ್ಲ ತೆಗ್ದಿದ್ದೀನಿ ಇಲ್ಲೊಂದು ಬಿದ್ದೋಕಾದರೆ ಇನ್ನಿಲ್ಲ ಇಲ್ಲೊಂದೈತೆ ಕೊಡು ஏண்ணா சும்மா தேர்ண்ணா 25000 மொபைல் புசுக்குன்னு போயிடும். பாப்பா ஓடு ஓடு 3000 அடிச்சுட்டு பாப்பா. கேட்குறது இன்சூரன்ஸ் தட்டு ஃபோம் எல்லாம் கேட்குறதுக்கு அந்த இல்லைண்ணா இது வேணும் டாக்டர் சர்டிஃபிகேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வேணும். யார் இவருதா உடம்பெல்லாம் வியாதி. எங்கனாக்குது கொடுப்பார வர்றாரு முதலாளி. ದಪ್ಪ ಕಟ್ಟ ತಗೊಂಡ್ಬರೋ